ஹாய் வணக்கம். மூச்சு திணறல் பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகுதா? ஸோ என்னதான் ட்ரை பண்ணாலும் எனக்கு மூச்சு திணறல் பிரச்சனை சரியாகலைன்னு நினைக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க. நான் சொல்கிற ஒரு சிம்பிளான டிப்ஸு நீங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணுங்கள். என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு வெத்தலை இருக்குது இல்லையா, நல்லா முத்தின வெத்தலையாக ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அது மேலே தேன் தடவிக்கோங்க. அந்த இலை மேலே தேன் தடவிட்டு ஒரு 3 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பவுடர், இது எல்லாத்தையும் மடக்கிட்டு ஃபோல்டு பண்ணி வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு முழுங்கி வந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மூச்சு திணறல் பிரச்சனை சரியாயிடும்.